ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு சிம்பிளி ஃபுட் தமிழ். நாம் இன்னைக்கு சித்திரத்தை, தேங்காய், நல்லெண்ணெய் மற்றும் பனங்கற்கண்டு ஆகிய 4 பொருளை வச்சு நெஞ்சு சளி இருமல் மருந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சித்திரத்தை என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன், தெரிஞ்சுக்கோங்க. இது நம்ம நாட்டில் பாரம்பரியமாக விளையிற இஞ்சி, மஞ்சளை போல ஒரு கிழங்கு வகையை சேர்ந்தது. இதோட தனித்துவமான மணத்தினாலும் அதிகப்படியான மருத்துவ குணங்களினாலும் நிறைய ஆயுர்வேத மருந்துகளில் சேர்க்கப்படுது. இது நெஞ்சு சளிக்கு எதிராக தீவிரமாக போராடினாலும் வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் வெப்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கும் ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்பட்டது. இது மூச்சுக்குழல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் சிறந்த மருந்தாகும். எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் சித்திரத்தையை கக்குவா இருமல் உள்ள குழந்தைங்களுக்கு அரைச்சி தேனில் கொடுப்பாங்கன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அப்படி கொடுக்கறதுனால அந்த குழந்தைங்களுக்கு இருமலோட தாக்கமும் இழுப்பும் குறையும்னு சொல்லியிருக்காங்க. சித்திரத்தை ஒரு காலத்தில் எல்லா வீடுகளில் பயன்படுத்தப்பட்டாலும் இப்போது நாட்டு மருந்து கடைகளில் மட்டும்தான் கிடைக்குது. சரி வாங்க, இந்த மருந்தோட செய்முறையை பார்த்துடலாம். இது நமக்காக எங்கள் அம்மா செஞ்சு காட்டியிருக்காங்க. வீடியோ குவாலிட்டியில் ஏதாவது குறை இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலின் முயற்சினால் நிறைய யூனிக்கான டிஷ்ஷஸ் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரப்போகுது. அதனால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். தேங்காய் 1, நல்லெண்ணெய் 100 கிராம், பனங்கற்கண்டு 4 ஸ்பூன், சித்திரத்தை 2 இன்ச். இது 4 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது அதை எங்கள் அம்மா செய்முறையிலே பார்த்துடலாம். என்னம்மா செய்ய போகிறோம்? இருமல் மருந்து. இந்த சித்திரத்தை ஃபஸ்ட்டு சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். காய்ஞ்ச உடனே இந்த சித்திரத்தைய நல்லா வலுவலுன்னு அம்மியில் வச்சு அரைக்கணும். அம்மியில் வச்சு அரைச்சிட்டு இப்படி கலக்கிக்கிட்டு இந்த இதில் ஊற்றணும். இதில் ஊற்றினோன்னா கொஞ்சோண்டு அதில் தண்ணி விடணும். தண்ணி விட்டு நல்லா காய்ச்சணும். ஒரு 3 டீஸ்பூன் தண்ணி. அதை தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். கொதி வந்துக்கிட்டே இருக்கணும். கொதி வந்தோன்னா நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதியுதா? கொதி வந்துடுச்சு. கொதி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா செய்யணும். நல்லா வரும். கிண்ட வரும். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் தான் கொதிக்கணும். ஆமாம், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போ என்ன செய்யணும்? பனங்கற்கண்டு போடணும். அதில் போடுங்க. பனங்கற்கண்டு போட்டு இதை லேகிய மாதிரி கிண்டணும். பனங்கற்கண்டு ஒரு செகண்டில் கரைஞ்சிடும். இது கொதிக்க கரைஞ்சோன்னா கொஞ்சம் பொன்னரமாக வரும். நல்லா ஓடணும். வருதா? வந்துருச்சா? வந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும்? நல்லெண்ணெய் விடணும். பகுதி நல்லெண்ணெயே விடணும். விட்டு நல்லா கிண்டணும். நல்லா கிண்டினோம்னா நமக்கு ஒரு மெல்லிசான நல்லா பிசுன்னு லேகிய மாதிரிக்க வரும். அந்த பனங்கற்கண்டு எண்ணெயில் உருகி வரும். நல்லா வருதா? நல்லா வருதுன்னா தேங்காய் பூ. தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கீங்க. அந்த துருவின தேங்காய் எடுத்து இதில் போடுவீங்களா? இப்போ தேங்காய் திருவிழா இப்போ போடுறோம். பூரத்தையும் போடுறோம். ஒரு தேங்காய் முழுசாக அப்படியே ஃபுல்லாக போட்டுறீங்க. பண்ணிக்கிறணும். ஒரு தேங்காயை ஆட் பண்ணிட்டு நல்லா சொல்ல இதுக்கு கிண்டணும். எவ்வளோ நேரம் கிண்டணும்? இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம். தேங்காயோட அந்த பேஸ்ட் போய் நல்லா செட் ஆகி 10 நிமிஷம் நல்லா சொல்ல தீஞ்சிடாமல் வதக்கணும். இது நல்லா சட்டியில் ஒட்டக்கூடாது. என்ன செய்யணும்? அந்த பகுதி மிச்சம் நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை என்ன செய்யணும்? பழைய ஒடிக்க விட்டணும். மீதி நல்லெண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிடணும். அவ்வளோதான்.
ஊற்றிடும். ஊற்றி எவ்வளோ நேரம் அந்த மாதிரி வதக்கணும்? ஒரு ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் மொத்தம். நீங்கள் 7 நிமிஷம் 8 நிமிஷம் சுருள வதக்கணும். அடி பிடிக்கவே விடக்கூடாது. அடி பிடிக்காமல் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். இது பொன்னிறமாக வரும். பொன்னிறமாக வரும். இதோட கலர் சேஞ்சை நல்ல பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். கரண்டி எடுக்கவே கூடாது. அதே மாதிரி கரண்டி எடுத்து வதக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வதக்க பொன்னிறம் கிடைக்கும். அடி பிடிக்கவே விடக்கூடாது. அதே மாதிரி கரண்டியில் ஒட்டி இருக்கும். அந்த ஒட்டினதை ஒரு கத்தி எடுத்து நல்லா வளைச்சி போட்டு இந்த இருக்கா வெள்ளையர்னு மொத்தையும் கத்திரிகள் வெள்ளையாகட்டும். அது வளையடி நல்லா பிடிக்குதா? பிடிக்க இருமலுக்கு ஜலிக்கு நல்லா. இது எத்தனை டைம் சாப்பிடணும் ஒரு நாளைக்கு? ஒரே டைம் தான். அதுவும் இருமல் சளி பிடிக்கிற நேரம் மட்டும் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒரு டைம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாப்பிட்டா என்ன டெய்லியுமா இருமல் சளி வருது? 2 நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நின்றோம். இருமல் சளி இருக்கும்போது தொடர்ந்து 2 நாளைக்கு ஒரு டைம் இதை வச்சு செஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு பெரிய ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. லேடிஸ்க்கு வந்து குறுக்கு வலி முடி வலியெல்லாம் இப்போ கேட்கும். அவ்வளோதான். இதை கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும். எவ்வளோ நேரம்? 2 நிமிஷம் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணும். அவ்வளோதான். அடுப்பை அமர்த்திட்டு அடுப்பை அமர்த்திட்டீங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே 2 நிமிஷம் மூடி வைக்கணும். அவ்வளோதானா?